நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Farmtrac 60 EPI மாடல் வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா 2015. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி. வண்டிக்கு புக்கு பேப்பர் வந்து கரண்டில் இருக்குது. வண்டி நல்ல தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் ஒரிஜினாலிட்டி, எந்த விதமான பெயிண்ட் டச்சப்பும் இல்லை. நல்ல ஷோரூம் மெயின்டெனன்ஸில் இருக்குது. வண்டியில் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 95 பைசா கண்டிஷனில் இருக்கும். பேக் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 85 பைசா கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 கிளச்சு, பவர் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு ஃபுல் ஆப்ஷனோட வந்துடுது. பெரிய கிரவுண்ட் வண்டி. இந்த வண்டியை தாராளமாக 42 பிளேயர் ரொட்டாவேட்டர் ஓட்டலாம். பேலரு எல்லா பிடிஓ அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு 12 கிளச் வந்துடுது, பவர் ஸ்டேரிங் இருக்குது. டெய்லர் யூசேஜ் எல்லாத்துக்குமே மைலேஜ் லெவலில் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் பெரிய டயர் வரனால உங்களுக்கு வந்து ரோட் ரன்னிங் ஆகட்டும், ஃபீல்டு யூசேஜில் எல்லா வகையிலையும் நல்லாயிருக்கும். நேரடி விவசாயி தான். அவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசிக்கங்க. வண்டி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், கொளப்பலூர்.